தேர்ஸ்டே ரொட்டீன் ஒர்க் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, ரொட்டீன் ஒர்க் போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. அவங்களுக்காக இன்றைக்கி இந்த வீடியோ. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சாம்பார் வச்சுட்டேன். நான் 3 வேளைக்குமே சேர்ந்து சாம்பார் ஆகிடும். காலையில் மத்தியானம் நைட்டு 3 வேளைக்குமே. துவரம்பருப்பு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடுறேன். கத்திரிக்காய் எடுத்துக்கிறேன் சாம்பாருக்கு. முருங்கைக்காய், கேரட்டு போட போகிறேன். சாம்பாருக்கு காய் போட்டாச்சு. சாம்பாருக்கு வறுத்துட்ருக்குறேன். வறுத்து அரைச்ச சாம்பார். இதோட ரெசிபி நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க வேணும்னா. இப்போ இட்லி ஊற்றிட்டுருக்குறேன் காலையிலேக்கு. பையனுக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும் இப்போ ஊற்றுறேன். சாம்பார் நல்லா கொதிச்சிட்ருக்குது. காலையில் நேரத்தில் எல்லார் வீட்லேயும் கிச்சன் இப்படி தான் இருக்கும், சம்பசான்னு. இட்லி சாம்பார் ரெடி. இப்போ பையனுக்கு மட்டும் தான் செஞ்சுருக்கிறேன், அப்புறம் எங்களுக்கு ஊற்றிப்பேன். இது சாம்பார். உருளைக்கிழங்கு வேக போட்டுட்டேன். சாம்பாருக்கு உருளைக்கிழங்கு ரொம்ப நல்ல காம்பினேஷன். பையனுக்கு சாதம் பரட்டிட்டு இருக்கிறேன். சாம்பார் சாதம் கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாம்பார் ஊற்றி பிரட்டினோம்னா மதியம் சாப்பிட்ற வரைக்குமே நல்லா லூஸாகவே இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி கட்டி ஆகிடும். சாப்பிட்றதுக்கு பிள்ளைங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வச்சுட்டு இது மேலே கொஞ்சம் சாம்பார் ஊற்றிடுங்க. சாப்பிட்ற போதுமே நல்லா லூஸாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, கட்டி ஆகாது. இப்போ தயிர் சாதம் பிரட்டிக்கிறேன். பால் கொஞ்சம் கூட ஊற்றிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் மதியம் சாப்பிட்றதுக்கு. உருளைக்கிழங்கு எப்படி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துப்பாங்க, அதனால் கொஞ்சம் கூட தான் வைப்பேன் எப்பயுமே. லஞ்ச் பேக் ரெடி. கிச்சன் இப்படி இருக்குது. இப்போது க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. எல்லாம் செஞ்சது எல்லாமே வேறு பாத்திரத்தில் எடுத்து வைக்கணும். சாதத்தை ஹாட் பேக்கில் எடுத்து வைக்கணும். சாம்பாரை வேறு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைக்கணும். உருளைக்கிழங்கு வேறு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைக்கணும். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இரும்பு சட்டில் சமைச்சதை அப்படியே வச்சுருக்கக்கூடாது, வேறு ஒரு பாத்திரத்துக்கு உடனே மாற்றிடணும். இல்லைன்னா ஒரு மாதிரி கருப்பாயிடும். சாம்பார் எடுத்து வச்சுட்டேன். தயிர். இப்படி எல்லாம் நீங்கள் ஒரு இடத்துல மதியம் சமைச்சதெல்லாம் ஒரு இடத்துல எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிச்சனை க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சாதமும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ மதியம் லஞ்சுக்கு எல்லாமே ரெடி. கிச்சன் க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி முடிக்க 11 மணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம புது கிச்சனுக்கு வாங்கினோம்ல குட்டி குட்டி பாட்டில்லாம், அதெல்லாம் கழுவுறதுக்காக எடுத்து வச்சுருக்குறேன் அந்த வாளியில்.
இப்போ கழுவ போகிறேன். அதெல்லாம் கிளாஸ் பாட்டில்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். கொஞ்சம் கை வழுக்குனாலும் கீழே விழுந்துடும். நானே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் கிளாஸ் பாட்டில்னு வாங்கியிருக்கிறேன். எந்த பொருள் இந்த மாதிரி டப்பா இதெல்லாம் பிளாஸ்டிக் பாக்ஸு பாட்டில் இதெல்லாம் வாங்குறது வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே யூஸ் பண்ணக்கூடாது. அப்படியே நல்லா கழுவிட்டு காய வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணணும். இது சின்ன குழந்தைங்களுக்கெலாம் கொடுத்துடாதீங்க. இந்த மாதிரி பாட்டில்லாம் வாங்கினீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கெலாம் கொடுத்துடாதீங்க. இந்த பாட்டில் நல்லா கனமாக இருக்குது. அந்த பெரிய பாட்டில் தான் ரொம்ப நைஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. பிடிக்கிறதுக்கே பயமாக இருக்குது. இது நம்ம தான் கழுவணும். வீட்டில் இருக்க ஹெல்ப்பர்க்கெல்லாம் கொடுத்தெல்லாம் கழுவ சொல்ல முடியாது. நம்ம தான் கைப்பட கழுவி எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி ஒரு டவல் போட்டு இப்படி திருப்பி எடுத்து வச்சுடுங்க. ஸ்க்ராட்சும் இல்லாத நல்லா சேஃப்டியாகவும் இருக்கும். தண்ணியெல்லாம் இறங்கினதுக்கப்புறம் ஒரு ½ hour கழித்து திருப்பி எடுத்து வச்சுடுங்க. இப்போ அதே மாதிரி மூடியும் கழுவிடுங்க. எல்லாம் சோப் போட்டு வச்சுட்டேன், அதையும் கழுவிக்கிறேன். இப்போ மணி 3 ஆயிடுச்சு. முறுக்கு போட்டுட்ருக்குறேன். கடை மாவு தான் வாங்கி முறுக்கு போட்டுட்ருக்குறேன். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தோடனே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக முறுக்கு போட்டுட்ருக்குறேன். நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு பேக்கெட் வாங்கி நீங்கள் செஞ்சு கொடுத்தாவே போதும். ஒரு 15-20 முறுக்கு வரைக்கும் வரும். ஏற்கனவே முறுக்கு ரெசிபி வீடியோலாம் நம்ம சேனலில் போட்டுக்கிறேன். அதோட லிங்க் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. முறுக்கு சுட்டு முடிச்சாச்சு. இதே மாதிரி 2 டப்பா வந்திருக்குது. ஒரு 25 முறுக்கு வரைக்கும் வந்திருக்கும். நல்லா மொறுன்னு இருக்குது. பார்க்குறீங்களா? சவுண்டு கேட்குதா? நல்லா கிறிஸ்பியாக இருக்குது முறுக்கு. 4 டம்ளர் அரிசி மாவு, 1 டம்ளர் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிட்டேன், கொஞ்சம் பட்டர், அப்புறம் வந்து எள்ளு, உப்பு, அவ்வளோதான். நல்லா மொறுன்னு இருக்குது. ஒரு 2 நாளுக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா ஈரம் போக தொடச்சி எடுத்துட்டு போடலான்னு எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு மஞ்சள் பொடி போடுறேன். சீரகம், வெந்தயம் எல்லாமே வந்து இந்த கிச்சன்லேயே இருக்கிற மாதிரி நான் வாங்கிட்டேன். ஒவ்வொன்றுத்துக்கு அங்கே போயிட்டு வர வேண்டியது இல்லைல்ல. இப்போ மிளகு எடுத்து போட்டுக்கிறேன். மிளகு போட்டாச்சு. அடுத்தது சோம்பு, இதே மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட வேண்டியது. இது கசகசா. இப்போ
இப்போ உள்ளே வச்சுக்கலாம். இப்போ உள்ளே வச்சுக்கிறேன். மஞ்சள் பொடி, சோம்பு, சீரகம், வெந்தயம், கசகசா, மிளகு, இன்னும் கடுகு ஒரு இதில் போடணும். கடுகு கூட உளுந்தும் சேர்த்தே போட்டுடணும், தனியாக வைக்கக்கூடாது. கடுகு கூடயே சேர்த்து உளுந்தையும் போட்டுடலாம். என்ன சாம்பார் பொடி இதெல்லாம் வைக்கணும். இங்கே ஒரு மினி கிச்சன் ரெடி. இப்போது இன்றைக்கி விலாக் இதோட முடியுது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.